குட் ஈவினிங் ஃப்ரெண்ட்ஸ். ஜஸ்ட் வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் அவேர்னஸ் வீடியோ அபவுட் ரெஸ்பிரேட்டரி ஹெல்த் பற்றி உங்களுக்கு ஷேர் பண்ணலான்ட்டு. இன்றைக்கி இருக்கிற பரபரப்பான வாழ்க்கை முறை ப்ளஸ் உணவில் கலப்படம், என்வரன்மெண்டல் பொல்யூஷன், ஹெக்டிக் லைஃப் ஸ்டைல் ப்ளஸ் வந்து ஃபுட் அடல்ட்ரேஷன், இதனால் நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப கம்மியாகிட்டு இருக்குது. இந்த ரெஸ்பிரேட்டரி ஹெல்த் வந்து அதிக சுவாச சம்மந்தப்பட்ட பிரச்சனை வந்துட்டு இருக்குது. இது வந்து ஒரு நல்ல ஒரு துளசி, நல்ல ஒரு ஹெர்பல்ஸ் கிடச்சிச்சுன்னா நீங்கள் வந்து வாங்கி பயன்படுத்திங்கன்னா ஓகே. அப்படி இல்லாத பட்சத்தில் இந்த நியூட்ரல் துளசி நான் ஏன் ரெக்கமெண்ட் பண்ணேன் அப்படின்னா, உங்களுக்கு வந்து ஆக்டிவ் இன்க்ரீடியன்ஸ், அதாவது 2% அர்சோலிக் ஆசிட் வந்து இதில் இருக்குது. கவர்மெண்ட் ரூல்ஸ் பிரகாரம் ரெக்கமெண்ட் டேட்டாஸ் வந்து இது 2% இருக்கிறனால ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம ரெஸ்பிரேட்டரி ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. ப்ளஸ் கூடவே வந்து உங்களுக்கு வந்து சுவாசம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வந்து இருந்துச்சு அப்படின்னா, இதில் வந்து வசாக்கா, முலேத்தி, சுரசா, ஆறுதோடா, அதிமதுரம், துளசி இதை சேர்ந்து நீங்கள் எடுக்கும்போது, ரெண்டும் சேர்ந்து எடுக்கும்போது உங்களுக்கு சுவாச சம்மந்தப்பட்ட பிரச்சனை எல்லாம் வராமல் பாதுகாக்கும். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.